ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் டாக்டர் லக்ஷ்மி. இன்றைக்கி ஒரு அம்மா வந்து தன்னோட 1 மாத குழந்தைய வந்து ஓபிக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ரொம்ப பதட்டமாக கேட்டாங்க, டாக்டர் நான் ஒரு 5 நாளைக்கு ஆன்டிபயோட்டிக் நானே கொடுத்தேன், இருந்தாலும் வந்து குழந்தைக்கு அந்த குருன்னு இருக்கிற சவுண்டு வந்து போகவே மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து 9 மாதம் வரைக்கும் மூக்கு அடைப்பு மாதிரி இருக்கிறதும், அந்த நெஞ்சில் குருன்னு சவுண்டு கேட்குறது, பால் மிழுங்கும் போது குருன்னு சவுண்டு கேட்குறதும் வந்து நார்மல் தான். அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது ஒன்று மட்டும்தான், மூக்கு வந்து சுத்தமாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணும். இல்லை அப்படின்னா ஒரு ப்ளைனாக செலைன் ட்ராப்ஸ் இருக்கும், உங்களோட பீடியாட்ரிஷியன் கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. மூக்கை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி ஃபீடிங் கொடுக்குறத நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த குருன்னு சவுண்டு வந்து குறையும். மேற்கொண்டு வந்து அந்த குருன்னு சவுண்டு இருக்கிறது வந்து 9 மாதம் வரைக்கும் அது நார்மல் தான். அவங்களோட தொண்டை குழாயெல்லாம் நல்லா வந்து மசில் ஸ்ட்ரென்தனிங் ஆகிற வரைக்கும் அந்த குருன்னு இருக்கிற சவுண்ட் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கும்.